எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நண்டுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு 3 தக்காளி, 2 வெங்காயம், அப்புறம் கரம் மசாலாவுக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு, தேங்காய் ஒரு துண்டு, பூண்டு வந்து ஒரு 4-5 பல் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு வெங்காயத்தையும் தக்காளியும் முதல்ல வந்து சின்ன சின்னதாக வெட்டி போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் மற்ற எல்லாத்தையும் போட்டு சேர்த்து அரைச்சிருங்க. கடாயில் வந்து ஒரு 3 குழிக்கரண்டி எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மிக்சியில் அரைச்சதெல்லாம் வந்து இந்த மாதிரி போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கடாயில் வந்து அந்த எண்ணெய் சூடு வந்தோடனே அதுக்கப்புறம் மசாலா எல்லாத்தையும் அதில் போட்டுருங்க. போட்டுட்டு வந்து கேஸ் ஸ்டவ்லேயும் ஃபஸ்ட்டு ஃபுல்லில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கிட்டு அதை வந்து கிண்டுன்னு ஒரு 15 நிமிஷம் வந்து டைம் பார்த்துட்டு அது 15 நிமிஷம் கண்டு அப்பப்போ திறந்து கிண்டி விட்டு மூடி வைங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இது நல்லா பக்குவம் வந்தோடனே அந்த நண்டை எல்லாத்தையும் தூக்கி அதில் போட்டுருங்க. எல்லா நண்டையும் கழுவிட்டு 1 கிலோ நண்டு வாங்கியிருக்கோம். அந்த நண்டையெல்லாம் கழுவிட்டு அதை எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. அது நல்லா இந்த மாதிரி கிண்டி எடுத்து விடுங்க. நல்லா பக்குவமாக கிண்டி பெரிய கடாயாக வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்தளவுக்கு நல்லா பரட்டி இருந்தால் பக்குவம் வந்து இந்தளவுக்கு பக்குவம் வந்ததும் அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மிக்ஸி ஜாரில் வந்து கொஞ்சம் தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு அந்த மிக்ஸி ஜாரை வந்து கழுவி எடுத்துகிட்டு அதில் இருக்க தண்ணியை எடுத்து அதில் ஊற்றுங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி வேணாலும் ஒரு 2 டம்ளர் ஒரு அரை லிட்டர் கூட ஊற்றனா ஊற்றிக்கோங்க. இது விருதுநகர் ஆச்சி சமையல் தமிழ். இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. இப்போ உப்பு வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கிண்டி எடுத்துகிட்டு ஒரு 15 நிமிஷம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, உடம்பு சரியில்லாதவங்க சாப்பிடுங்க. நன்றி.